அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்? விபச்சாரத்தை விட பெரும் தொழுகையை விடுவது, வட்டியை விட பெரும் பாவம் தொழுகையை விடுவது, களவெடுப்பதை விட பெரும் தொழுகையை விடுவது. கியாமத் நாள் அல்லாஹ் கேட்கிற முதலாவது கேள்வி தொழுகைதான். ஆகையால் தொழுகை இல்லாத முஸ்லிம்களால் உலகத்தில் வெற்றி கிடைக்காது. தொழுகையுள்ள மக்கள் உருவாக வேண்டும், அல்லாஹோடு நெருக்கமான மக்கள் உருவாக வேண்டும், ஈமான்தாரிகள் உருவாக வேண்டும். பயானை கேட்டோம், அங்கால விட்டோம் இல்ல சகோதரர்களே, சிந்தியுங்கள். நாளைக்கு நான் ஜனாசாவாக மாறினால், இன்றைக்கு நான் மௌத்தாகினா அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு நான் ரெடியா? அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு நான் ரெடியா? ஒவ்வொருவரும் கேட்டால் சகோதரர்களே நம்முடைய வாழ்க்கை மாறும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக.